ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆனந்த சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வீடியோஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்படி என்னோடய ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம டாப் ஆஃப் த ஃப்ரிட்ஜில் உள்ளதை ஹெல்ப்ஃபுல்லாக எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மேலே உள்ளது எல்லா ஸ்க்ரீன் எல்லாம் எடுத்துகிட்டு இதை மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரை கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். மேலே உள்ள டெக்கர் பீஸில் ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. அதை ப்ரஷ் வச்சு எடுத்துகிட்டு துணி வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ள திங்ஸை ஃபுல்லாக எடுத்துடலாம். உள்ளே இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வச்சிடலாம். க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த சைட் டோரு எல்லாமே தொடச்சிக்கும். லைட்டாக அந்த ரப்பர் சைட்லலாம் நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டோம் ப்ரஷ்ஷை வச்சு. இப்போ ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய திங்ஸை எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு ரேக்காக எடுத்து நம்ம தொடச்சோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம மொத்தமாக அவ்வளோத்தையும் எடுத்து வெளியில் போட்டுட்டு நம்ம துடைக்க ஆரம்பிச்சிட்டோன்னா ஃப்ரிட்ஜில் நம்மளுக்கு திடீர்னு சம்டைம் டயர்ட் ஆயிடுவோம். அப்போ நம்மளுக்கு பாதி வேலை பார்த்த மாதிரி இருக்கும். இதை மாதிரி ஒரு பேஸ்கெட் வச்சுட்டு உள்ளே இருக்க எல்லா திங்ஸையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ என்னோடய டோர் சைடில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இஞ்சி, காஞ்சி போன இஞ்சி இருக்குது, கொஞ்சம் மஞ்சள், வெற்றிலை, தேங்காய் பீசஸ், கொஞ்சம் சில்லி பீசஸ், மஞ்சள், வரலி மஞ்சள், இதெல்லாமே வச்சுருக்கேன். மஞ்சள் இது உள்ளே வச்சோன்னா கொஞ்சம் வண்டு வராமல் இருக்கும். அதனால் நான் மஞ்சளை வரலி மஞ்சள் ஃபுல்லாக இது உள்ளே வச்சுருப்பேன். ஈஸியாக இருக்கும், வண்டே வராது. எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே இருக்குங்கிறனால நம்ம இதில் வச்சுருக்கோம். தேங்காய் இதெல்லாம் டோரில் உள்ளது எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போட்டுட்டு டோரை ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு காஞ்ச துணி வச்சு நல்லா தொடச்சிடலாம். டூத் ப்ரஷ்ஷை வச்சு அதுக்கு இடையில இருக்கிறது எல்லாமே எடுத்து தட்டிடலாம். இப்போ தான் 1 வீக் முன்னாடி நம்ம எல்லாத்தையும் கழுவி காய வச்சோம். இப்போ லைட்டாக தான் டஸ்ட்டாக இருக்கிறதுனால ட்ரை கிளாத் வச்சும் ஈர கிளாத்தும் வச்சும் தொடச்சா மட்டுமே போதுங்கிறனால இப்படி தொடச்சிட்ருக்கோம். இப்படி தொடச்சிக்கலாம். நல்லா ஃபுல்லாக ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு நான் உங்களுக்கு டோர் சைடு எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன். நம்ம டோர் சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜில் சைடில் டோர் சைடில் ரப்பர்ஸ் இருக்கும். அந்த ரப்பர் எல்லாம் ப்ரஷ் வச்சு டூத் ப்ரஷ் வச்சு அதையும் எடுத்துடலாம். இப்போ ஃப்ரீசருக்குள்ளே க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரீசருக்குள்ளே பார்த்திங்கன்னா ஐஸ் நம்மளுக்கு நிறைய ஃபார்ம் ஆகிருந்ததுன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி போட்டுடணும். ஆஃப் பண்ணி போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோ இதுவுமே வெளியில் உருகி போனதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ உள்ள நான் சீட்ஸ் போட்டிருந்தேன். பிளேட்டில் ஃபுல்லாக அந்த சீட் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த கிளாஸை அப்படியே தொடச்சி எடுத்துகிட்டு அந்த சீட்டை நம்ம மாற்றிக்கலாம். நான் இதில் இதை மாதிரி இந்த எல்லா தட்டுலையும் இதை மாதிரி ஒரு ப்ளூ கலரில் சீட்டை மெஷர் பண்ணி கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். லைனரை போட்டு வச்சுருக்கேன். நீட்டாக இருக்குது. நம்மளுக்கு ஃப்ரிட்ஜும் பார்க்க நீட்டாக இருக்கும். திங்ஸும் எடுக்கும் போது அந்த கிளாஸ் கிராச் ஆகாமல் இருக்கும். அதையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ என்ன ஒரு பொருள்னாலும் அதுலேயே விழுந்துக்கும். நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். நம்மளுக்கு க்ளீனாகவே இருக்கும். வேறு இந்த கிளாஸ் சைடு அதெல்லாம் நம்மளுக்கு டேமேஜ் ஆகாது. அதை சீட் போட்டு வச்சுக்கிட்டோனாலே. அப்படி இந்த சீட் போட முடியாதவங்க இந்த குட்டீஸ்க்கெல்லாம் ப்ரௌன் ஷீட்டுக்கு நம்ம நோட்டுக்கெலாம் அட்டை போடுவோம். அதில் ஒயிட் கவர் போடுவோம், நோட்டு கவர் போடுவோம். அந்த கவரை கூட நீங்கள் கட் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜ் மேலே போட்டுக்கலாம். அந்த கவரே ஒயிட் கலரில் இருக்கும்ல, ஒயிட் கலரில் சொரன்னு இருக்கக்கூடிய அந்த நோட்டுக்கு அட்டை போடக்கூடிய கவரை கட் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் நம்மளுக்கு அந்த பிளேட்டு எல்லாமே நம்மளுக்கு லைஃப் லாங் வரும். அதில் கரை பிடிக்காது. நம்மளுக்கு கிளாஸ் சைடு எதுலேயுமே கரை இல்லாமல் சூப்பராக இருக்கும். இந்த டிப் வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா நீட்டாக தொடச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த சீட்டையும் நம்ம நல்லா சோப்பு போட்டு நல்லா கழுவி தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ இதையும் அதில் போட்டுக்கலாம். எல்லா செல்ஃப்லேயும் போட்டுட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய திங்ஸையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் நம்ம ரொம்ப லெஃப்ட் ஓவர் எதுவுமே ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கிடையாது. ரொம்ப லெஃப்ட் ஓவர் வைக்கிறது உடம்புக்கு கெடுதல். நிறைய வச்சு சாப்பிட்றதும் நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப கெடுதல். இது நான் வைக்கக்கூடியது என்னென்னா மாவு, தோசை மாவு வச்சுருப்பேன். அது போக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் தான். நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணுறது
கிடையாது. ஒரு 2 டேஸ்க்கு மட்டும்தான் வெஜிடபிள்ஸ் இப்போலாம் வாங்குறது. இதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாக்ஸ் இதில் வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அச்சு வெல்லம். அந்த பாக்ஸையும் நம்ம இந்த பக்கம் வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை டோர் சைடு வச்சிடலாம் இந்த பாக்ஸை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம சைடில் டோரில் ஃபுல்லாக பாட்டில்ஸ் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். இது வந்து தோசை மாவுங்க. தோசை மாவு அரைச்சி வச்சுருந்தது அந்த பாக்ஸ் இதில் வச்சாச்சு. அது போக நம்ம தக்காளி பழம் வச்சுக்கலாம். இந்த பக்கத்தில் இதில் ஒரு பேஸ்கெட் போட்டு தக்காளி பழம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோர் சைடு நன்னாரி சர்பத் பாட்டில், அப்புறம் ஹனி, அப்புறம் வெல்லம், கொஞ்சம் இருக்கக்கூடிய பச்சை மிளகா கவரில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் மல்லித்தலை. இவ்வளோ தான் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே உள்ள செல்ஃபில் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம போட்டு வச்சுருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் இதை மாதிரி நெட் பேக்கில் தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிட்டு இருந்தோங்க. அது எவ்வளோ தான் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் அந்த நெட் பேக்கில் ஸ்டோர் பண்ணுறது நம்மளுக்கு வந்து லைஃப் லாங் வரும். கொஞ்ச நாள் வர மாட்டேங்குது, டக்குன்னு அழுகிடுது. இப்போ மறுபடியும் நான் கவருக்கே மாறிட்டேன். நம்ம இப்போ ஃப்ரிட்ஜில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. அப்படியே ஓவரால் வியூ காமிச்சிடுறேன். நான் எந்தெந்த பக்கம் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறதே நீங்கள் அப்படியே ஓவரால் வியூ பார்த்துருங்க. நம்ம லாஸ்ட்டாக ஓவராலாக தேங்காய் வைக்க மறந்துட்டோம். அந்த தேங்காயும் இது மாதிரி ஒரு பிளேட் எடுத்து அந்த தேங்காயும் இதில் வச்சுக்கலாம். தேங்காய் உடச்சி வச்சுட்டு நம்ம பாதி மூடி உள்ளே வைக்கும் போது அதில் உள்ள டஸ்ட்டெல்லாம் ஃப்ரிட்ஜில் எல்லா இடத்துலையும் படர்ந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப குப்பையாக ஆயிரும். இதை மாதிரி அடியில் ஏதோ ஒரு பிளேட்டோ இல்லை ஒரு பேஸ்கெட் மாதிரியோ இதுலேயோ வச்சோன்னா நம்மளுக்கு வந்து தூசி ஆகாது. மீதி பொருள் இருந்தாலும் அந்த பொருள்லையும் நம்மளுக்கு வந்து தேங்காய் முறியில் உள்ள தூசி நார் அதெல்லாம் நம்மளுக்கு சிந்தாது. லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரிட்ஜை நீட்டாக க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டோம். என்னோடய ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்மளுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அப்பப்போ நான் வீடியோஸ் போட முடியாட்டாலும் ஷார்ட்ஸ் வீடியோஸ் கொஞ்சம் போட்டுக்கிட்டே இருக்கேன். பார்த்து நம்ம வீடியோஸை பார்த்து நம்ம சேனல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணுங்கிறதையும் நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. டேக் கேர். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.